ஹாய் வீவர்ஸ், வெல்கம் டு அபீஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம இன்ஸ்டன்ட் காஃப் ஹோம் ரெமெடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இருமல் மற்றும் வறட்டு இருமலுக்கு உடனடி தீர்வு 1 நிமிடத்தில் இருமல் உடனே நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது இருமல், வறட்டு இருமல், தொண்டைக்கட்டு, சளி அனைத்திற்குமே நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருமல் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தேவையில்லாத பாக்டீரியாக்கள் நமது தொண்டையில் இருந்து அது ஒரு அலர்ச்சியை உண்டாக்கும் பொழுது அந்த இருமல் நம்மளுக்கு தோன்றும். இதனால் முதியவர்கள், குழந்தைகள், அந்த பெரியவர்கள் அனைவருமே பாதிக்கப்படுவார்கள். அந்த இருமல் பெரும்பாலும் அந்த இரவு நேரங்களில் நடு ராத்திரியில் தூங்கும் பொழுது அந்த இருமல் வந்துச்சுன்னா தூக்கம் கெட்டு போகும். இருமி இருமி அந்த குழந்தைகளுக்கு வயிற்று வலி, மேலும் அந்த நெஞ்சு வலி, தொண்டை வலி அனைத்துமே ஏற்பட்டுவிடும். அதனால் நம்ம கையில் இருக்கிற அந்த டானிக் எதாவது நம்ம கொடுப்போம். அதனால் ஒரு பக்க விளைவுகளும் நம்மளுக்கு ஏற்படும். அப்படி டானிக் இல்லாதவர்கள் நம்ம என்ன செய்கிறது அப்படின்னே தெரியாது. அந்த மாதிரியான சூழலில் நம்ம இந்த ஒரு பாட்டி வைத்தியத்தை தான் பார்க்க போகின்றோம். நமது முன்னோர்கள் உடனே ஹாஸ்பிட்டல் போவது, அந்த மாதிரி வைத்தியரிடம் போவது அப்படின்லாம் இல்லாமல், முதல்ல யாருக்காவது ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா கை வைத்தியத்தின் மூலமே அதை குணப்படுத்தி விடுவார்கள். அதுலேயும் அது சரியாகவில்லை அப்படின்னா தான் மேற்கொண்டு அவங்க அந்த சிகிச்சை எடுத்துக்கொள்வது. வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன எளிமையான பொருட்களில் அவ்வளவு அந்த நோய்களை குணப்படுத்தக்கூடிய சத்துக்கள் இருக்கின்றது. அதில் ஒரு 2 பொருட்களை வச்சு தான் நீங்கள் இந்த இருமலை உடனே உங்களுக்கு நிறுத்துவதற்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய் மற்றும் தேன். இது பெரும்பாலும் எல்லோரது வீட்லேயுமே இந்த 2 பொருளுமே நம்ம வச்சுருப்போம். இப்போ திடீர்னு யாருக்காவது இருமல் வந்துருச்சு, அவங்க இருமி இருமி ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தூங்கவே முடியலை அப்படின்னா நீங்கள் உடனே அந்த ஏலக்காயை பொடி செய்து நம்ம யூஸ் பண்ணணும். ஏலக்காயை முழுவதுமாக அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா அதை பொடிச்சு நீங்கள் 1 ஸ்பூன் தேனில் நீங்கள் ஒரு ஏலக்காய் அல்லது 2 ஏலக்காயை நம்ம பொடி பண்ணி அந்த 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் தேனில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அதை அப்படியே சாப்பிட கொடுத்து விடலாம். ஒரு 5 நிமிடம் கூட ஆகாது. நீங்கள் இதை ரெடி பண்ணி ஏற்கனவே நம்ம வீட்டில் பொடியெலாம் அரைச்சி வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரொம்ப அதிக அளவிலலாம் நம்ம சேர்க்க வேண்டாம். ஒரு ஸ்பூன் தேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பொடி நீங்கள் சேர்த்துக்கிறங்க. ஒரு 2 ஸ்பூன் தேன் எடுத்தால் 1/2 ஸ்பூன் நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக அதை குழந்தைகளுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும் பொழுது உடனடியாக அந்த இருமல் கட்டுக்குள் வரும். உடனடியாக அந்த இருமல் நின்றுவிடும். தொண்டைக்கு ஒரு இதமான ஒரு சூட்டையும் இது ஏற்படுத்தும். ஏன்னா அந்த தேன், ஏலக்காயில் உள்ள அந்த மூலக்கூறுகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து உங்களது இருமலை உடனே கட்டுப்படுத்தும். அந்த இருமல், தொண்டை புண் இருந்தால் அதுவும் உங்களுக்கு சரியாகிவிடும். தொண்டை கட்டு, தொண்டை எரிச்சல் அனைத்துமே சரியாகிவிடும். முயற்சி பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ்.